வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உன் விழிமோதி வழி மறந்து போனது, உன் விழிமோதி வழி மறந்து போனது, செல்லும் வழியும் உன் விழி வழியானது, காணும் பொருள் யாவும் உன் கண்களில் கண்ட காட்சியாய் விரியுது, காணும் பொருள் யாவும் உன் கண்களில் கண்ட காட்சியாய் விரியுது, பார்வையிருந்தும் பாவை உன் பார்வையில்தான் என் உலகம் சுழலுது, நினைவிழந்த மனிதன் போல உன் நினைவில்தான் என் நாட்கள் நகருது, நினைவிழந்த மனிதன் போல் உன் நினைவில்தான் என் நாட்கள் நகருது, இந்த நிலை மாறுமா, உன் இதயம் திறக்குமா, கண்ட கனவுகளும் கொண்ட காதலும் கைகூடுமா, கண்ட கனவுகளும் கொண்ட காதலும் கைகூடுமா, உன் கண்பட்ட என் வாழ்க்கை மண்பட்டு போகுமா, உன் கண்பட்ட என் வாழ்க்கை மண்பட்டு போகுமா, உன் விழிமோதி என் வழி மறந்து போனது, கூர்த்தீட்டிய விடியலில் மெய்த்தீட்டி வந்து மையல் தந்து மனதை கொள்ளை கொண்டு மௌன யுத்தம் நடத்தி என் உயிர் பறிக்க நினைப்பது ஏனடி, கூர்த்தீட்டிய விழிகளில் மெய்த்தீட்டி வந்து மையல் தந்து மனதை கொள்ளை கொண்டு மௌன யுத்தம் நடத்தி என் உயிர் பறிக்க நினைப்பது ஏனடி, உன் விழிமோதி வழி மறந்து போனது, உன் விழியில் விழுந்து வழிமறந்து தவிப்பது விதியின் விளையாட்டா, உன் விழியாடிய விளையாட்டா, விலை கொண்டு வருவாயா, விண்ணிலிருந்து விழும் மழைத்துளியால் மண்ணில் செழிக்கும் உயிர்கள் போல், விண்ணில் இருந்து விழும் மழைத்துளியால் மண்ணில் செழிக்கும் உயிர்கள் போல், உன் மனதில் இருந்து சொல்லும் வார்த்தையில் என் உயிர் செழிக்குமா, வானம் பார்த்த பூமியாய் என் வாழ்க்கை வாடி போகுமா, உன் மனதில் இருந்து சொல்லும் வார்த்தையால் என் உயிர் செழிக்குமா, வானம் பார்த்த பூமியாய் என் வாழ்க்கை வாடி போகுமா, உன் விழிமோதி வழி மறந்து போனது, செல்லும் வழியும் உன் விழி வழியானது. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.